மறுபடியும் முதல்ல இருந்தா இன்னைக்கு பிப்ரவரி 22 சண்டே. ஆக்சுவலாக வந்து இன்னைக்கு வந்து பிளிசர்ட் வார்னிங் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. எங்களுக்கு என்னடா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வந்து அதாவது காற்றுடன் கூடிய பனி இருக்கும். விசிபிலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா வந்து 0 விசிபிலிட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது நமக்கு வண்டி ஓட்டிகிட்டு போகிறோன்னா முன்னாடி போகிறதே வந்து தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த வெதரை தாங்க நம்பவே முடியல. 0 டிகிரி தான் இன்றைக்கி இருக்குது. இதுக்கு இவ்வளோ நல்லா பனி பெய்யுது, பயங்கரமாக இருக்குது. நேற்று தான் நல்லா ரெயின் வந்து எல்லாமே ஸ்னோ ஃபுல்லாக கரைஞ்சிருச்சு. இன்றைக்கி திரும்ப அகெயின் வந்து பேஞ்சிட்டு ஆனால் இந்த தடவை எல்லாமே ஸ்டே ஆகி அப்படியே அழகாக நிற்கிது. சூப்பராக இருக்குது. வார்னிங் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கும் நாளைக்கும் ஸ்கூல் லீவு, ஆஃபீஸ்லாம் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் எடுத்துக்க சொல்லிட்டாங்க. இப்போ வந்து 4 to 5 inches அளவுக்கு வந்து நல்லா பேஞ்சிட்டே இருக்குது பனி. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அப்டேட்டு நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். until then bye from இளவரசி. மீண்டும் சந்திக்க சப்ஸ்கிரைப்.